கைஸ், இங்கே லோக்கல் உள்ள ஆளுங்க சொன்னாங்க பக்கத்தில் ஒரு சின்ன ஃபால்ஸ் இருக்குது அப்படின்னு. சரி, அதை போய் பார்க்கலான்னு முடிவு பண்ணோம் நாங்கள் 2 பேரும். இப்போ நம்ம அமேசான் காட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கோம். அப்படிதான் இருக்குது பார்க்க. வாங்க போகலாம். சரின்னு போகிற வழியெல்லாம் பார்த்தா ஒரே ஒத்தடி பாதையாக இருந்துச்சு. சரி, என்னதான் இருந்தாலும் கடைசியில் வந்த இடம் செம்மையாக இருந்துச்சுன்னு தான் சொல்லி ஆகணும். பட் என்னன்னா, நாங்கள் வந்த டைமில் இங்கே யாருமே இல்லை. அதை நாங்கள் பாசிட்டிவாக சொல்கிறதா இல்லை நெகட்டிவாக எடுத்துக்கிறதான்னு தெரியல. ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நேச்சுரல் பிளேஸ் எல்லாம் க்ரௌடு வந்தால் அதில் சில பேர் வந்து பொல்யூட் பண்ணிவிடுவாங்க. எல்லாத்தையும் சொல்லலை, சில பேர்த்த சொல்கிறேன். இந்த சென்ஸ், இந்த குப்பை போடுறது, சாப்பிட்டு பிளாஸ்டிக் வேஸ்டேஜ் எல்லாம் போடுறது, அது தாங்க பெரிய பிரச்சனையே. அந்த இடத்தையே காலி பண்ணிடுவாங்க. அந்த நேச்சுரலுக்கான அழகும் போயிடும். மற்றபடி நேச்சுராக வச்சுக்கிட்டாலே ஹாப்பி தான். இந்த இடம் ஃபுல்லாக கல்லாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இது ஆக்சுவலாக ஒரு சின்ன ரிவர் தாங்க. மழைக்காலத்தில் இந்த இடம் ஃபுல்லாக தண்ணி வந்துடும்னு நினைக்கிறேன். நானும் ஏதாச்சும் அந்த இடத்த ரசிச்சுட்டு அங்கேயும் இங்கேயும் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். லொக்கேஷனை பாருங்க, வந்திருக்க இடம் செம்ம ஒர்த்து தாங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துல குளிக்கணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். பட் கொஞ்சம் ஆழமாக இருக்குது இந்த இடத்துல. நீச்சல் தெரியும், இருந்தாலும் கொஞ்சம் நர்வஸாக இருக்குது. ஏன்னா இங்கே யாருமே இல்லை கைஸ். இங்கே பாருங்களேன், இதான் கைஸ் அந்த பிளேஸு. இது பாருங்க, ஏதோ உதவி பண்ணுறேன், ஏதோ பண்ணுறான் பாருங்க. அது கை கொடுறான். இங்கே யாருமே இல்லை பாருங்க கைஸ். நான் கூட தான் இருக்கேன். இப்போ ஃப்ரெண்ட்ஸோட வந்தால் செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். தண்ணியில் கொஞ்சம் நேரம் அப்படியே ஜாலியாக குளிச்சுட்டு விளையாடிட்டு வந்தோம். ஏஜாஸ்க்கு நீச்சல் தெரியாதனால அவன் குளிக்க வரல. ஆனால் என்னை வச்சு செஞ்சுட்டாங்க. குளித்து முடிச்சுட்டு எல்லாம் எடுத்துகிட்டு கிளம்புனாலும் முடிவு பண்ணிவிட்டு ஷூவை போட போனால் அங்கே தான் ஒரு ட்விஸ்ட் இருந்துச்சு. ஷூவை சுற்றி ஒரே பட்டாம்பூச்சியாக பறந்துட்டு இருந்துச்சு. இது என்னடா என் ஷூவுக்கு வந்த சோதனைன்னு பார்த்துட்டே இருந்தேன். சரி, கொஞ்ச நேரத்தில் எல்லாம் பறந்துடணும்னு பார்த்துட்டே இருந்தேன். கடைசி வரை எதுவுமே மாறுற மாதிரி தெரியல. மொத்த கேங்கு என் ஷூவை சுற்றி போட்டுருச்சுங்க. சரி, இதுக்கு மேலே வெயிட் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியது தான் இருக்கும்னு கிளம்பிட்டோம். என் ஷூவை விட மாட்டேங்குது கைஸ். என் ஷூவை அந்த பட்டாம்பூச்சிக்கிட்ட இருந்து பிரிக்க மனசே வரலங்க. ஜாஸ் பங்கமாக இருக்கே ஜாஸ், இதெல்லாம் பார்க்கவே. ஜாஸ் அது என்னை விட்டு போகவே மாட்டேங்குது ஜாஸ். ஷூவை விட்டு போக மாட்டேங்குது. ஆமாம் ஜாஸ், என்னை விட்டு இல்லை, என் ஷூ விட்டு தான் போகல. ஷூவை ரொம்ப விரும்புது போல, விட்டுட்டு வந்துடுறியா? ஓடு காய்ஸ், அவன் தலை பிடிச்சிருக்கு போல இருக்கு. காய்ஸ், ஆக்சுவலி வயநாட்டில் வந்துட்டு எனக்கு பர்சனலாக பிடிச்ச ஒர்த்தான பிளேஸ் இதுதான். அதாவது இந்த ராக் வித் வாட்டர்ஃபால் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு பிளேஸ் வந்துட்டு இருக்குது. லைக் சூப்பராக ஒரு கேங்கோடு வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக என்ஜாய் பண்ணலாம் இந்த பிளேஸை. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. லைக் குளிக்கிறதுக்கும் கொஞ்சம் ஸ்பேசியஸ் இருக்குது, கொஞ்சம் ஆழமான ஏரியாவும் அங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு குழந்தைங்க அந்த மாதிரி குளிக்கிறதுக்கும் சில ஏரியாஸ் இருக்குது. ஸோ வேறு லெவலில் இருக்குது கைஸ். உண்மையாக சொல்ல போனால் எல்லாமே ஒரு தாட்டி அட்லீஸ்ட் வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு இடம் தான் இது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாங்கள் அந்த ஃபால்ஸ்லேருந்து வெளில வந்ததுக்கப்புறம் அந்த ஃபால்ஸோட பேர் என்னன்னு தெரியாமல் எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. சரி, இந்த பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட அந்த ஃபால்ஸோட பேர் என்னன்னு கேட்டால் சீதாமா குண்டுன்னு சொன்னாங்க. நல்ல வேலை, நேம் எண்ணில் எதுவுமே எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணலையே.
அவங்க பாஷையில் ஒன்றும் இல்லாமல் இருக்கலாங்க, பட் நமக்கு தானே தெரியும் என்ன அர்த்தம்னு. வெல், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இல்லை இன்னும் இந்த மாதிரி எங்களோட நிறைய அட்வான்ச்சர்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மட்டும் லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.